ஹலோ கைஸ், நீங்கள் வந்து இந்த அமேசான் கிரேட் இந்தியன் ஃபெஸ்டிவலில் வாஷிங் மிஷின், ஃப்ரிட்ஜ் அப்படின்னா ஏசி வாங்க போகிறீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வீடியோ வந்து பாருங்கள். எப்படி நீங்கள் இந்த கூப்பான் கோடை வந்து யூஸ் பண்ணுறது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்ப்போம். ப்ளஸ் வந்து எப்படி இந்த பேஜுக்கு போகிறதுன்னு சொல்லியும் இந்த வீடியோவில் பார்ப்போம். டிஸ்கிரிப்ஷனில் வாஷிங் மிஷின் சொல்லி ஒரு லிங்க் ஆட் பண்ணியிருப்பேன். அந்த பேஜ் லிங்க் வந்து செலக்ட் பண்ணோடனே நீங்கள் வந்து இந்த பேஜுக்கு வருவீங்க. ஸோ இதில் வந்து வாஷிங் மிஷினில் என்னென்ன டீல்ஸ் போயிருக்குன்னு நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்போ நான் வந்து இந்த ஐஎஃபியோட வாஷிங் மிஷினை செலக்ட் பண்ணும்போது அதை செலக்ட் பண்ணாலே உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கூப்பான் இது வந்து செலக்ட் பண்ணும். அதுக்கு நீங்கள் வந்து சைன்இன் பண்ணி வச்சுருக்கணும். சரிங்களா? இதை சைன்இன் பண்ணிட்டு இங்கே இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரியும் அப்ளை கூப்பான்னு சொல்லிட்டு. அதை நீங்கள் வந்து கிளிக் பண்ணணும். கிளிக் பண்ண உடனே நம்ம செக் அவுட் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக இந்த 4000 கூப்பான் வந்து அப்ளை ஆகிடும். இப்போ இதோட ப்ரைஸிங் வந்து பார்த்தீங்கன்னா 36,000. 4000 கூப்பான் அப்ளை பண்ணி நம்மளுக்கு 32,000 கிடைக்கும். ப்ளஸ் வந்து நம்ம இந்த மாதிரி பேங்க் டிஸ்கவுண்ட் எதுனா பயன்படுத்தணும்னா, ஃபார் எக்ஸாம்பிள் எஸ்பிஐ கிரெடிட் கார்டு பயன்படுத்தணும்னா நம்மளுக்கு வந்து 3000 கிடைக்கும். ஆர் எஸ்பிஐ கிரெடிட் கார்டு தான் இருக்குது, டெபிட் கார்டு இருக்குது. டெபிட் கார்டு வந்து பாருங்கள், நம்ம வந்து டெபிட் கார்டை பயன்படுத்தினா நம்மளுக்கு 1000 வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஆனால் நம்ம வந்து ப்ரைம் கஸ்டமராக இருக்கணும். அப்போ தான் இந்த கூப்பானோ அல்லது இந்த வந்து டிஸ்கவுண்ட் கிடைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்பு வந்து நிறைய இருக்குது. ஸோ நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ இது வந்து வாஷிங் மிஷின். ஸோ அதே மாதிரி ஃப்ரிட்ஜும் நீங்கள் வந்து பை பண்ண போகிறீங்கன்னா நான் ஃப்ரிட்ஜுன்னு சொல்லி லிங்க் கொடுத்துருக்கேன். அதை செலக்ட் பண்ணுங்கள். அதை செலக்ட் பண்ணோடனே இப்போ நான் இங்கே வந்து சாம்சங்கோட டபுள் டோர் ஃப்ரிட்ஜை வந்து செலக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இங்கே வந்து பாருங்கள் கூப்பான்னு சொல்லிட்டு 1500 காமிக்குதுங்களா? இதை வந்து நான் எனேபிள் பண்ணிவிட்டு அதே மாதிரி நான் பேங்க் ஆஃபர் எது நல்லா இருக்கோ அதை வந்து நான் செலக்ட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன். எனக்கு மேலும் வந்து ஒரு 1000 ரூபாய் டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இதை மொத்தம் சேர்த்து எனக்கு 2500 டிஸ்கவுண்ட் கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த கூப்பான் பேஜ்லேயும் போயிடுங்க. அப்புறம் வந்து இந்த எஸ்பிஐ கிரெடிட் கார்டோ இல்லை டெபிட் கார்டோ வந்து செலக்ட் பண்ணுங்கள். அதேமாதிரி தான் இந்த ஏசி பேஜுக்கும். ஏசிலையும் வந்து பார்த்திங்கன்னா நிறைய டிஸ்கவுண்ட் போயிட்டுருக்கு. ஏன்னா குளிர் காலத்தில் வந்து ஏசியோட ப்ரைஸ் வந்து ரெடியூஸ் ஆகும். சம்மர் டைமில் வந்து ஏசியோட ப்ரைஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ உங்களுக்கு வந்து எது செட் ஆகுதோ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அதேமாதிரி டிஸ்கிரிப்ஷனில் வந்து நான் ஏசின்னு சொல்லி லிங்க் கொடுத்துருக்கேன். அதை செலக்ட் பண்ணோடனே நீங்கள் எந்த ஒரு ஏசி செலக்ட் பண்ணாலுமே உங்களுக்கு வந்து இந்தமாதிரி கூப்பான்னு சொல்லி காமிக்கும். மோஸ்ட் ஆஃப் த ஏசிக்கு வந்து எல்லாமே இந்தமாதிரி கூப்பான்னு சொல்லி காமிக்கும். அதை மறக்காமல் நீங்கள் வந்து டிக் பண்ணிக்கோங்க. எப்போவுமே அதாவது டிஃபால்ட்டாக வந்து அன்டிக்கில் தான் இருக்கும். நீங்கள் வந்து டிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து பேங்க் ஆஃபர் என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்து நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ ரைட்னோ வந்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ கிரெடிட் கார்டுக்கும் எஸ்பிஐ டெபிட் கார்டுக்குமே இருக்குது. ஸோ இதில் வந்து எஸ்பிஐ கிரெடிட் கார்டுனால் நம்மளுக்கு வந்து ஜாஸ்தி டிஸ்கவுண்ட் கிடைக்கும். அதுவே எஸ்பிஐ டெபிட் கார்டுனா வெறும் 1000 ரூபாய் தான் கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து எந்த ப்ராடக்ட்டை பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிவிட்டு நீங்கள் வந்து அந்த எஸ்பிஐ டெபிட் கார்டு ஆஃபரை வந்து பயன்படுத்திக்கோங்க. ஆர் கிரெடிட் கார்டு ஆஃபரை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. 3 தொட்ட லிங்க்குமே நான் டிஸ்கிரிப்ஷன் அண்ட் கமெண்ட்டில் வந்து பின் பண்ணி வைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ப்ராடக்ட் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி. அப்புறம் வந்து நம்ம சேனலில் வந்து நிறைய டிஸ்கவுண்ட் ஆஃபர்ஸ்லாம் அப்லோட் பண்ணியிருக்கேன் வீடியோஸை செக் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எதனா டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து எல்லாருக்குமே ரிப்ளை பண்ணுவேன். அடுத்த வீடியோ சந்திப்போம். பை கைஸ், பை.